அடே என்னடா குரங்கு மாதிரி தவிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா என்னங்க பண்றது, கஸ்டமர் ஏசி அவ்வளவு உயரத்தில் தூக்கி வச்சிருக்காங்க. ஏசில இருந்து எதுக்கு புகை வருது அப்படிங்கறது இந்த வீடியோல சொல்லிருக்கேன். வீடியோவை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சொன்ன சொல் தவற மாட்டான்னு இந்த ஏசி டாக்டர். பாத்தீங்களா மக்களே, எவ்வளவு அழுக்கா இருந்த பிளேயரை நம்ம எவ்வளவு அழகா மாத்தி வச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயங்க, நிறைய பேர் இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு எங்க வீட்டு ஏசி சர்வீஸ் பண்ணணும், எங்க வீட்டு ஏசில கூலிங் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்றீங்க. ஆனா அதை யாருமே எனக்கு ரிட்டர்ன் கால் பண்ணி ரிமைண்ட் பண்ண மாட்டேங்க. எனக்கும் மறந்துடுதுங்க. தயவு செஞ்சு நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிறேன், எனக்கு ரிமைண்ட் பண்ணுங்க. எனக்கு மறந்துடுங்க, எனக்கு மறக்கிற வியாதி. இந்த காயிலோட கலர் எப்படி இருந்து அப்படிங்கறத நம்ம பார்ட் 1 வீடியோல அப்லோட் பண்ணிருக்கோம். யாராச்சும் பார்ட் 1 வீடியோ பார்க்கல அப்படின்னா மறக்காம பார்த்துட்டு வந்துருங்க. சில கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வருஷ கணக்கில் சர்வீஸ் பண்ணாம அப்படியே போட்டுருவாங்க. அப்படி வருஷ கணக்கில் சர்வீஸ் பண்ணல அப்படின்னா உங்க காயில் இதோ வீடியோல தெரியுது பாத்தீங்களா, இந்த மாதிரி தான் மாறி காயில் கலர் மாதிரி மாறிட்டு போட்டு அதுக்கும் போகிறதுக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது ஒன்றும் கலர் கிடையாதுங்க. ஃபுல்லா டஸ்ட்னால அந்த அளவுக்கு பிளாக் ஆகி போய் கலர் மாதிரி இருக்கு. ஏசியோட ப்ராசஸ் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அவுட்டர்ல இருந்து மைனஸ் டிகிரில வர கேஸ் அந்த கூலிங் காயில சர்க்குலேட் ஆகுதுல, அந்த கூலிங் எல்லாத்தையுமே ப்ளோயர் எடுத்து ரூமுக்கு கொடுக்கும். இது எல்லாமே ஏசில ஒரு டஸ்ட் கூட இல்ல அப்படின்னா தான் ப்ராப்பரா நடக்கும். நம்ம வருஷ கணக்கில் சர்வீஸே பண்ணல அப்படின்னா ஏசி ஃபுல்லா கம்ப்ளீட்டா டஸ்ட் ஃபார்ம் ஆயிரும். அந்த டைம்ல இந்த ப்ராசஸ் ரொம்ப அடி வாங்கி ஏசில சுத்தமா ஃப்ளோவும் இருக்காது. அந்த டைம்ல தான் நம்மளுக்கு ஏசில இருந்து புகை வரும். அது புகை கிடையாதுங்க, ஸ்னோ, பனி. அதனால ஏசில இருந்து இனி புகை வந்துச்சு அப்படின்னா யாரும் பயப்படாதுங்க, அது வெறும் பனி தான். பாய் காய்ஸ்.